ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு காஃபா இந்த பெப்பர் சிக்கன் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி பறந்து போகுதுன்னு மட்டும் பாருங்கள். 1/2 kg சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. அப்புறம் 3 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி நல்லா தாளிச்சிட்டு அதில் சிக்கன் எடுத்து போடுங்க. சிக்கன் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலாவை பார்க்கலாம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், ஒரு முழு பூண்டு தோலை உரிச்சிக்கோங்க, 4 காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், 2 ஏலக்காய். இதை நல்லா மிக்ஸி ஜாரில் வந்துட்டு கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். ஃபைனலாக ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சிக்கன் இறக்கிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மசாலாவையும் கொத்தமல்லி இலையும் போட்டு சர்வ் பண்ணுங்கள். சுவையான பெப்பர் சிக்கன் ரெடி. தேங்க்யூ.